சேவ் த கேட்ல ஸ்டெப் 12 டார்க் நைட் ஆஃப் தி சோல். சூரரை போற்றுல மாறா ஆல்ரெடி எல்லா வழியிலையும் முயற்சி பண்ணிட்டான். ஏர்லைன் ஐடியாவை சொசைட்டி கேலி பண்ணுது. ஒரு நாள் மாறா ட்ரெயின் பிளாட்ஃபார்மில் உட்காந்துருப்பான். அவன் கண்ணில் ஒரு கேள்வி மட்டும் இருக்கும். இது சாத்தியமான செல்ஃப் டவுட் வரும். மாஸ்டரில் ஜேடி அந்த கில்ட்டில் இருப்பார். என்னால் என்ன யூஸ்னு முழுசாக ஹோப்லெஸ் ஆகிடுவார். ஜெயில் ஸ்கூலில் பசங்க கிட்ட பேசி புரிய வைக்க நினைப்பார். அழுகையே வராத மனுஷன் பயங்கரமாக அழுவார். ஹீரோ மனசுக்குள்ள மிகப்பெரிய சோகம், வலி, இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ், நான் தோத்துட்டேன் போல, செல்ஃப் டவுட், இதெல்லாம் தான் டார்க் நைட் ஆஃப் த சோல். ஆடியன்ஸ்க்கும் இந்த ஃபீல் வரும். இதுதான் லோவஸ்ட் பாயிண்ட். ஆனால் அதே சமயம் நமக்கு தெரியும் இது ஹீரோ கிவ் அப் பண்ணுற இடம் இல்லைன்னு. இங்கேருந்து தான் ஹீரோ திரும்ப கம்பேக் கொடுப்பான், ஃபைனல் ஃபைட்டுக்கு ரெடி ஆவான்னு. நெக்ஸ்ட் ஸ்டெப் நெக்ஸ்ட் வீடியோவில் வரும். ஸோ பார்க்கணுன்னா மறக்காமல் ஃபைனல் டச் சினிமா அகாடமியை ஃபாலோ பண்ணுங்கள்.